கைஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் கிளாஸ் ரிசர்வேஷனு. அது புக் பண்ணும்போது காட்டலைங்க சரியா. ஆனால் புக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் போல். உள்ளே போய் பார்ப்போம். நல்லா க்ரௌடுங்க. ஸோ கைஸ் இதுதான் ஃபஸ்ட் கிளாஸ். இது 2x2ங்க சீட்டு எல்லாமே. 36, 37 இதுதான் நினைக்கிறேன். ட்ரெயின் வந்து எடுத்துட்டாங்க, அப்படியே கிளம்பிடுச்சுங்க. ஸோ டைம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2:43, ஒரு 3 minutes டிலே அப்படின்னா. ஏன்னா ஏறுறதுக்கு எல்லோரும் டைம் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்ரீலங்காவில் ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் ஜேர்னி வந்து போகிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சீட் வந்து 36, 37. இங்கே வேறு ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க, அப்படியே மாற்றி விட்டாச்சு. இது வேறு கால் ஃபுட் ரெஸ்ட் வேறு ஒர்க் ஆகலை, என்னன்னு தெரியல. இவனுக்கு ஒர்க் ஆகுது, எனக்கு ஒர்க் ஆகலை. உனக்கு மட்டும் வருது, எனக்கு வரல. ஸோ நான் அப்படியே போக வேண்டியதாங்க. கிட்டத்தட்ட இந்த ட்ரெயினோட இது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8056. ரூட் வந்து கொலம்பு டு ஹிகடுவா. கிட்டத்தட்ட 10 ஸ்டாப்ஸ் இதுக்கு நடுவில். கரெக்டாக 10வது ஸ்டாப் தான் நம்ம வந்து போய் அங்கே ரீச் ஆக போகிறோம். ஸோ மேலே பேக்லாம் வச்சாச்சு, நல்லா ஸ்பேஸாகவே இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா அங்கே சும்மா டிவியில் வந்து மிஸ்டர் பீன் இது மாதிரி ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்குது. மற்றபடி உள்ள அந்த கேன்டீன் வசதிகள் எப்படி இருக்குது, ரெஸ்ட் ரூம்லாம் எப்படி இருக்குது இந்த ட்ரெயின்ஸில் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இது வந்து இந்த சாப்பாடு இது வைக்கிறதுக்கு கால் நல்ல ஸ்பேஸுங்க, செம்ம ஸ்பேஸ். இங்கே பாருங்கள், ஃபுல் ஃப்ரீ. எனக்கு கால் நானே கொஞ்சம் ஹைட்டு, அதுலேயும் கொஞ்சம் நல்லா நீட்டலாம். இந்த இது மட்டும் எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. பட்டு டக்குன்னு அடிக்குது. எதிரில் இருக்கிற ஒரு டென்ஷனாக வர்றாரு. சரி அப்படியே வச்சுப்போன்ட்டு காலை அப்படியே வச்சுட்டீங்க. இதோ இங்கே வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட், இது சாக்கெட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி அவ்வளோதான். ஸோ அடுத்தடுத்த ஸ்டாப்பு போய் பார்க்கலாம். அப்படியே நிறையா சீனிக்காக இருக்கும் இந்த சைடில் இருக்கிறதுனால